இது திரும்பவும் ஏதோ கேம் பிளேவா இல்லை ஏதாவது ட்ரிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸா இல்லை ஹிடன் பிளேஸ் அப்படின்னு கேட்டிருப்பீங்க. அதெல்லாம் எதுவும் இந்த வீடியோவில் கிடையாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்லி வந்து கேம் பிளே வீடியோ தான். நீங்கள் ஃப்ரீ ஃபயர் விளாடிட்டு இருப்பீங்க. ஃப்ரீ ஃபயர் விளாண்டுல வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒரு ஹெட்ஷாட் வந்துடுச்சு நம்மளுக்கு. வேறு லெவல் ஹெட்ஷாட் காய்ஸ் இதில். ஓகே, இந்த ஹெட்ஷாட்டுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது கமெண்டில் தட்டி தெரிவிக்க விடுங்க. இது ஹெட்ஷாட்டா இல்லை அவன் ஓடி வந்ததுனால விழுந்த ஒரு ஃப்ளூக்கல் ஷாட்டா அப்படின்றது மறக்காமல் கமெண்டில் தட்டி தெரிவிக்க விடுங்க. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா கேம் பிளே தான். ஃப்ரீ ஃபயர் விளாட்றதுல வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் 4ல் இருந்தவங்களாம் இறக்கிட்டு இப்போ ஃபஸ்ட்லேருந்து எல்லாத்தையும் ஆரம்பிக்கிறாங்க. அதனால போயிட்டுருக்க ஏற்பாடுகள் தான் இது. இது முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிளாஷ் ஸ்குவாட் ரேங்க் இப்படி வந்துடுச்சு. இப்படி வந்ததுனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ மேட்ச் எப்படியாவது ஹீரோய்க்கு அடிக்கணும் அப்படின்ற ஒரு ஏமோடு நம்ம வந்து இப்போ மேட்ச் போட்டிருக்கோம். முன்னாடி இது டைமண்ட் 4ல் தானே இறக்கி விட்ருவாங்க. டைமண்ட் 4ல் இருந்தால் கோல்டு 4க்கு தானே இறக்கி விடுவாங்க. பார்த்தீங்கன்னா நீனோட டைமண்ட் 3ல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவனுங்க கூட மேட்ச் போட்டதுக்கு நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அவனுங்க அதை பண்ணிட்டானுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட என்எஸ் ப்ரோ வந்து நம்ம கூட இருக்கார். அங்கே பாருங்கள், தலைமறைக்கிற வரைக்கும் பயம் கிடையாதுங்க. செம்மையாக வந்து அவரும் எமௌண்ட் போட்டு ஜாலியாக வந்து பண்ணிகிட்டு இருந்தார். வேணாம் ப்ரோ இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாரு. நானும் விட்டுட்டேன். ஆனால் என்கிட்ட பார்த்தீங்கன்னா கையில் M500 காணோம். நீங்கள் பாருங்கள், இது மாயாஜாலமா மந்திரமா அப்படின்றது நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓ நோ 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 ஓபி ஹெட்ஷாட்டு போடு. மேலே லெவலு MP5ல் ஒரு ஹெட்ஷாட் காய்ஸ். எப்பா இன்னைக்கு என்னன்னு தெரில, நேரம் எல்லாம் ஹெட்ஷாட்டாக விழுது. உங்களுக்கு ஹெட்ஷாட் ட்ராக் வீடியோ எப்படி அடிக்கணும்னு தெரிஞ்சு உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் கமெண்டில் தட்டி தெரிவிக்க விடுங்க. அப்படி சொன்னால் தான் நாங்கள் வந்து கமெண்டில் நீங்கள் சொன்னால் தான் நாங்களுக்கு அந்தமாரி ஹெட்ஷாட் வீடியோஸ்லாம் போட முடியும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வேறு ஒருத்தவன் இங்கே இருக்கிறான். இந்த எய்ம் வச்சுக்கிட்டு 2 பேரும் இங்கே தான் இருக்கானுங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க ஐஸ், இங்கே ஒருத்தவன் அங்கே ஒருத்தவன். நம்ம என்எஸ் ப்ரோ வந்து பார்த்திங்கன்னா நம்மள கூட மைக்கில் இருந்தாருன்னா ஒன்று என்னால் ரெக்கார்ட் பண்ண முடியல அவர் மைக்கில் பேசினதெல்லாம். ஆனால் அவரோட யூடியூப் சேனல் லிங்க்கில் தரேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. அவர் வந்து யூடியூப் வியூவர்ஸ் பார்க்குறவங்க ஆனால் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. இருந்தாலும் அவரோட வந்து சேனல் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிட்ருப்பீங்க. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஓகே, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவரோட யூடியூப் சேனல் நானே மறந்துட்டேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அவர் யூடியூப் சேனலில் டெலீட் பண்ணிட்டாருன்னா தெரில. ஆனால் செம்மையான பிளேயர் காய்ஸ் அவர். நீங்கள் எதுவும் அவர் பார்த்து பாட்டுலாம் நினச்சிக்காதீங்க, செம்மையாக அடிப்பார். நீங்கள் வேணால் ரூம் மேட்ச் அவர் கூப்பிட்டு பாருங்கள். யாருக்கெல்லாம் அவர் கூட ரூம் மேட்ச் போடணுமோ வந்து கமெண்டில் கன்ஃபார்ம் தட்டி தெரிவிக்க விடுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா டாப் அப் வந்து பார்த்திங்கன்னா இது மந்த்லி போட போகிறோம். மந்த்லி போட போகிறோம். அதனால் ரூம் கார்டு நம்ம எடுத்து நேம் சேஞ்சிங் கார்டையும் எடுத்து மாற்ற வேண்டியதான் நம்மளோட பேரை. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஐஎம் பரணின்னு போட்டிருக்கேன். ஆனால் அது பேர் வந்து ஐஎம் பாணின்னு மாறிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நிக் நேம் கார்டில் வந்து பார்த்திங்கன்னா மாற்ற வேண்டியது தான். ஓகே, நம்ம எங்கே இருக்கீங்க அவ்வளோதான். ஒரு ஹெட்ஷாட்டு வா அவ்வளோதான். ஹெட்ஷாட் இனிமேட்டுலாம் விழாது. ஏன்னா லாங்கில் இருக்காங்க. எங்கே வந்து பார்த்திங்கன்னா முதல் மேட்ச் முடிஞ்சிடுச்சு. இருந்தாலும் எனக்கு வந்து ஹெட்ஷாட் அடிக்கலாம் அப்படின்னு போனேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அங்கே அதுக்கான ரேஞ்சு அங்கே ஃபுல்லாக இல்லை. மேலேயும் இருந்தானுங்க பழக்கு. ஒருத்தவங்க அங்கே மாட்டினேன் என் கண்ணில். அதனால் ஒரு செமையான நாக்கு, செம நாக்கு. இல்லை நான் கிடையாது, என் ஃப்ரெண்டு வந்து நாக் பண்ணியிருக்கான் போலக்கு. ஓசி கீழே போட்டு தாக்கிட்டேன். நம்மளோட என்எஸ் ப்ரோ வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து கவர் பண்ணிக்கிறேன், நீ மேலே இது பண்ண அப்படின்னாரு. அதனால் நம்மளும் போயிட்டு இங்கே அடிக்க போகிறோம். அங்கே ஒருத்தவங்க மாட்டிக்கிறாங்க கைஸ். இங்கே ஒரு செமையான ஹெட் அடிக்க முடியுமா? இல்லை, ஏகேயில் தான் ஹெட்ஷாட் எனக்கு விழுந்தது கைஸ். ஓபி ஹெட்ஷாட் ஃபார் மீ அப்படின்றது தான். இங்கே நம்மளோட என்எஸ் ப்ரோ வந்து பார்த்திங்கன்னா செம அடி, வேறு லெவல் ஹெட்ஷாட். நம்மளோட என்எஸ் ப்ரோ தட்டி தெரிக்க விட்டாராங்க. தாறுமாறான ஒரு அடி. இந்த மேட்ச் பார்ப்போம் இருங்க. ஒரு மேட்ச் கூட தோக்காமல் போயிட்டுருக்கோம். இந்த மேட்ச் என்ன ஆக போகுது அப்படின்னு பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா செம இது. ஆமாங்க, இதோ பாருங்கள், M10 வச்சு ஒரு அடிக்க வேண்டியதான். இங்கே பார்ப்போம் இந்த தடவை என்ன நடக்கிறது அப்படின்ட்டு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து புல்லட்ஸ் 30 தான் தந்தார். அவர் தான் வச்சுன்றாரு. அவருக்கு வேணும்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டார். நம்மகிட்ட 18 புல்லட்டு தான் இருக்குது.
ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட என்எஸ் ப்ரோ வந்து ரஷ் பண்ணிட்டு போனார். ஆனால் அங்கே போனோடனே என்ன நடக்குது? ஐயோப்பா அடிக்கிறான்ப்பா, செம்ம அடி. என்எஸ் ப்ரோ, ஐயோ என்எஸ் ப்ரோ நாக் ஆகிட்டாருங்க. அவ்வளோதான், மேட்ச்சை முடிஞ்ச மாரி. என்எஸ் ப்ரோ நாக் ஆனால் அங்கே போனால் அடிச்சிடுவானுங்க. காப்பாற்றுங்க காட்டார். ஆனால் எங்கள் எனிமி இருந்தாலும் வந்து நானும் நாக்கான இடத்துல போயிட்டேன். என்எஸ் ப்ரோ ரெண்டு கில்லு, நானும் 2 கில்லு. ஆனால் டேமேஜ் நான் அதிகமாக கொடுத்துட்டேன். இங்கே செமையான எமௌண்ட் போட்டு இது வெறுப்பேற்றிட்டுருக்காங்க. இருங்க, இங்கே வந்து M500 எடுத்துட வேண்டியதான். எதுக்குடா M500 எடுக்கிறேன்? இப்போல்லாம் M500 எடுக்கிற இடம்னா பாட்டாடா அப்படின்னு கேட்பீங்க. ஏன்னா ஹெட்ஷாட் அடிக்கிறதுக்கு வேறு எந்த கண்ணும் கிடைக்கல. உட்பேக்கிறதுக்கு தான் தெரில எனக்கு. பாப்போம் வேறுங்க. M500 தான் கையில் கிடச்சிது. ஆனால் கையில் M500 காணோம் பாருங்கள். கையில் ஏதோ பிடிச்சிட்டு இருக்கா, ஆனால் M500 இருக்கான்னு தெரில. நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். கையில் ஒன்றுமே இல்லாத மாரி இருக்குது. ஒன்றுமே இல்லை முதல்ல கையில். நம்மளோட என்எஸ் ப்ரோ பார்த்தீங்கன்னா மேலே போயிட்டு இதுக்கு மேலே ஏறலாம் ப்ரோ அப்படின்ட்டாரு. நம்ம மேலே போய் பார்ப்போம். ஏன்னா க்ளோவால் தந்தா அவர் கீழே குச்சிட்டாரு. இதுக்கு மேலே ஏறத்துக்கு நிறைய ஒரு வழி இருக்குன்னாரு. நம்ம மேலே ஏறியாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சரி இது போடுவோம் அப்படின்ற மாரி நானும், எனக்கு போட வராது, சரி போட்டு தொலைவோம் ஏதாவது ஒன்று அப்படின்ற மாரி நானும் இங்கேயோ போட்டேன். பாவம் என்னால் வந்து என்எஸ் ப்ரோ வந்து அடி வாங்கிட்டு இருக்காரு அங்கே. செம்ம அடி. ஐயோ நாக் ஆகிட்டாருங்க ஏகேல. செம்ம அடி நம்மளோட என்எஸ் ப்ரோக்கு. நம்ம போய் ரிவைவ் பண்ணுவோம். வாடா வாங்க. ஐயோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அழுத்தி பிடியாலே சார். ஐயோ இவன் உள்ளே போயிட்டான். இது இப்படி எதுவும் பண்ண போகிறதில்ல. நம்ம இந்த சைடு ஓடி போயிடுவோம். அழுத்தி பிடி. சாமாடி கைஸ். M10ல சாமாடி. ஓபி ஷாட் வேறு லெவல் கைஸ். ஒன்று 3 பேர் தான் கைஸ் இருக்காங்க. அடிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஜோன் வரதுக்காட்டி ஓடி போயிடணும். அதான் முக்கியம் நம்மளுக்கு. அவன் எங்கேயா போட்டோம். கிரனேடை வேறு தூக்கி போட்டாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு வந்து கேஸ் இங்கே வந்து கிரனேடு போடு. இங்கே என் ஃப்ரெண்டு வேறு நடுவில் யார் கால் பண்ணுறது? ஐயோ சாரி கேஸ். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு வந்து இங்கே கால் பண்ணிட்டான். அதனால் அந்த மேட்ச் நாங்கள் தோற்றுட்டோம். இப்போ 3வது மேட்ச் நடுவில் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க வந்து. இருந்தாலும் அதுக்குன்னு கேமுக்காகலாம் இப்படி ஆகாதீங்க கைஸ். யாரும் காலெலாம் கட் பண்ணாதீங்க கேம் விளையாடக்குள்ளே. அது வந்து தப்பு தான் கைஸ். நீங்கள் பண்ணாதீங்க அந்தமாரி மிஸ்டேக்கு. இது என் ஃப்ரெண்டுன்றதுனால தான் நான் சும்மா சொன்னேன். ஓகே கைஸ், எல்லோரும் முக்கியமான விஷயமாக கூட இருக்கலாம். அதுக்காக நீங்கள் ஆஃப் பண்ணிடாதீங்க. ஓகே, நம்மளோட வந்து பாஸ் நவீன் வந்து பார்த்திங்கன்னா மைக் ஆன் ப்ளீஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம என்எஸ் ப்ரோ கேட்டார். ஆனால் போயிட்டார். அப்பா ஓடுவோம் ஓடிக்கொண்டே இருப்போம். இங்கே ஓடு அட்றான். என்எஸ் ப்ரோ மேலே போய் நான் கவர் பண்ணிக்கிறேன், நீங்கள் கீழே அடிங்க ப்ரோ, நான் பேக்கப் கொடுக்குறேன் அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு நம்மளும் ஏறி போய் ஆனாமல் அங்கே பாதி பேர் ஏறி அங்கே போயிட்டானுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா செம்மடி கைஸ். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நானும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கூடவே வந்து செம்மடிங்க. எனக்கு தான் செம்மடி வந்து உழப்போகுது. ஐயோ போடு செம்மடி கைஸ். வேறு லெவல் அடி. பாடி ஷாட்டில் செத்து போயிட்டான். M10ல பேயடி பிசாசடி. இதான் கைஸ். ஓபி கைஸ், ஓபி பூயா அடிச்சாச்சு. ஓகே கைஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற இதேமாரி வீடியோஸ்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேர்ந்துடும். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய் நண்பா.